வணக்கம். கரப்பான்பூச்சி, அப்புறம் இந்த மஸ்கிட்டோஸு, அப்புறம் இந்த ஃப்ளைஸு, லிசார்டு இதுக்கெல்லாம் இன்றைக்கி ரெடி டு யூஸ் அப்படின்னு சொல்லி நிறைய ஏரோசால் கேனில் ஒரு கண்டெய்னரில் கேஸ் அடைச்சி கொடுக்குறாங்க. அந்த கேஸ் அடைச்சி கொடுக்குற பொருள் உங்களை என்ன பண்ணுது அப்படின்னு உங்களுக்கு தெரியுமா? கேஸ் வச்சு கொடுக்குற பொருளாக இருந்தது, அந்த கேஸை வச்சு நீங்கள் அடிக்கிறீங்க அப்படின்னா அந்த இடத்துல இருக்கிற கரப்பான்பூச்சியோ, கொசுவோ, இல்லை ஃப்ளைஸோ, இல்லைன்னா பல்லியோ கன்ஃபார்மாக கண்ட்ரோல் ஆகி ஜீரோ ஆகணும்ல. ஏன்னா தேடி போய் கொல்லும் அப்படின்வாங்க. அப்போ அது தேடி போய் சத்து வெளில சாகுதுன்னா, அப்போது உள்ளுக்குள்ளே இருக்கிறது வெளில சாகுதுன்னா அப்போ மற்றதும் செத்து போயிடணும்ல. அப்புறம் ஏன் அடிக்கடி வாங்குறீங்க? இந்த கேள்வி நீங்கள் யோசிக்கிறீங்களா என்னைக்காவது? அப்போ அடிக்கடி வாங்குற அளவுக்கு இருக்குதுன்னா அப்போ அது எப்படி தேடி போய் கொல்லும்? அது எங்களுக்கு புரியல. அப்படின்னும் போது நம்ம மக்களும் அதை பற்றி யோசிக்க மாட்டோம். நம்ம அதுவும் என்னென்னா ஏரோசால் கேன்லேயே பச்சை கலர் ஒன்று, சிவப்பு கலர் ஒன்று, மஞ்சள் கலர் ஒன்று, கலராக வேறு கொடுக்குறாங்க. இதுக்கு எதுக்குன்னு எனக்கு புரியல. எல்லாத்துலேயும் ஒரே கெமிக்கல் தான் இருக்க போது அது எப்படி டிஃப்ரென்ஷியேட் தரும் அப்படின்றதும் எனக்கு புரியலை. ஆனால் ஒன்று மட்டும் ரொம்ப வருஷமாக எனக்கு தெரியும். ஏன்னா நான் ஒர்க் பண்ண கம்பெனி, நான் 2007 ஒர்க் பண்ணும்போது என்னோடய மேனேஜர் அதை ரிசர்ச் பண்ணி அவர் அதை சொல்லும் போது எனக்கு ஒரு பெரிய அதிர்ச்சி தகவலாக இருந்துச்சு. அந்த தகவலை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அந்த இன்க்ரீடியன்ஸ் என்ன பண்ணுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த ஏரோசால் கேனில் அந்த அடிக்கிற அந்த டின் இருக்குங்களா, மருந்து அடிக்கிற டின் இருக்குங்களா, அந்த டின்னில் அடல்ட் அதாவது பெரிய பூச்சிகள் சாகிறதுக்கான இன்க்ரீடியண்ட்டும், சின்ன முட்டையை ஈஸியாக ஹேட்ச் ஆகி வளர்கிறதுக்கான தன்மையும் உள்ள கெமிக்கலாக தான் அது இருக்குது அப்படின்னு சொல்லி அவர் எனக்கு சொல்லும் போது இது ஒரு பெரிய அதிர்ச்சியாக இருந்தது. அப்புறம் யோசித்து 2006 அப்புறம் இப்போ பாருங்களேன் 2022 இருக்கும். இன்னி வரைக்கும் நானும் பார்த்துட்டே இருக்கேன். சரி, ஒருவேளை அது பொய்யா இருக்குமோ, அப்படி எப்படி அது அவ்வளோ அழகாக பிரிச்சிட முடியும் அப்படின்னு நானும் யோசிச்சுட்டே இருந்திருப்பேன். ஆனால் பார்த்தா இன்னி வரைக்கும் பண்ண வீட்டில் ஒரு வாட்டி வாங்கிட்டாங்கன்னா, அந்த ஏரோசால் கேன் வாங்கிட்டாங்கன்னா அந்த கேனை வச்சு அடிச்சுக்கிட்டே தான் இருக்காங்களே தவிர கடைசி வரைக்கும் அவங்க அதை நிறுத்தின பாடே இல்லை. இதில் என்ன கொடுமை அப்படின்னா, அவங்க அந்த கேனில் ஒரு காஷன் எழுதியிருப்பாங்க. மாஸ்க் இல்லாமல், தலையில் கேப் இல்லாமல், கண்ணாடி இல்லாமல், காதில் இயர்பட்ஸ் இல்லாமல், க்ளவுஸ் இல்லாமல் இந்த கேனை யூஸ் பண்ணாதீங்க அப்படின்ட்டு, இந்த ஏரோசால் கேனை யூஸ் பண்ணாதீங்கன்ட்டு. ஆனால் அந்த படிக்கக்கூடிய தன்மை, நம்ம நார்மலாக விசிபிளாக ஒரு ஐயில் பார்த்து படிக்கக்கூடிய தன்மையில் அந்த கண்டென்ட்டே இருக்காது. அப்போது அவ்வளோ பாய்சனஸான ஒரு விஷயத்தை எப்படி நீங்கள் கேனில் கொடுக்க முடியும்? அந்த கேன் என்ன பண்ணுது அப்படின்னா, நீங்கள் சும்மா அடிச்சிங்கன்னா அந்த இடத்துல மட்டும் இருக்காது. இப்போ நம்ம ஸ்ப்ரே பண்ணுறோம் வச்சுக்கோங்களேன், நம்ம தண்ணியில் கலந்து ஸ்ப்ரே பண்ணுறோன்னா அந்த தண்ணியில் கலந்து ஸ்ப்ரே பண்ணுற கெமிக்கல் அங்கேயே தான் இருக்கும், அது ஸ்ப்ரெட் ஆகாது. ஆனால் இந்த ஏரோசால் அல்ட்ரா லோ வால்யூம், அது ரொம்ப லைட் வெயிட்டில் இருக்கிறதுனால காற்றுல மிதக்குது. அப்போ குழந்தைங்க இன்னேல் பண்ணுவாங்க, வயசானவங்க இன்னேல் பண்ணுவாங்க. அது ரொம்ப கொடுமையான ஒரு விஷயம். அதை நம்ம ஏன் இதை சீரியஸாக எடுத்துக்க மாட்டோம்? அது ரொம்ப ஈஸியாக இருக்கா, இல்லை ஸ்டைலிஷாக இருக்கா, அதில் உங்களுக்கு என்ன ஒரு ஆர்வம் வருது அப்படின்னு எனக்கு புரியலை. அப்படி ஒரு பாதிப்பு, ரொம்ப பெரிய பாதிப்பு உள்ள ஒரு பொருளை நம்ம அசால்ட்டாக யூஸ் பண்ணிடுறோம். அந்த இடத்துல நம்மளோட நாலேஜை யூஸ் பண்ணவே மாட்டோம். அதை ஒரு வாட்டி படிக்கணும், இல்லை படிக்க முடியாது. அவங்க அதை படிக்க முடியாத அளவுக்கு தான் வச்சுருக்காங்க. அதை நம்ம லென்ஸ் வச்சு படிக்கிற மாதிரி தான் வச்சுருக்காங்க. அப்படி அதை அவ்வளோ காஷியஸான ஒரு ரொம்ப டேஞ்சரஸான ஒரு விஷயத்தை நம்ம ரொம்ப கேஷுவலாக யூஸ் பண்ணுறோம். ஸோ தயவு செஞ்சு அந்த மாதிரி ஏரோசால் கேனில் அடைச்சி கொடுக்குற அந்த கேஸ் பொருளை யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி இதை படிங்க. இல்லைனா அட்லீஸ்ட் நீங்கள் அது வேண்டானாலும் தயவு செஞ்சு கண்ணுக்கு, காதுக்கு, இந்த மூக்குக்கெலாம் மாஸ்க்லாம் போட்டு கொஞ்சம் கேப்லாம் போட்டு பண்ணிங்கன்னா வீடு கொஞ்சம் சேஃபாக இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் தயவு செஞ்சு வீட்டில் இருக்கிறவங்களாம் வெளியில் போனதுக்கப்புறம், இல்லைனா எல்லோரும் வெளில போனதுக்கப்புறம் நீங்கள் மாஸ்க்லாம் போட்டுக்கிட்டு கொஞ்சம் சேஃபாக அதை ஹேண்டில் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். தயவு செஞ்சு அது ஒரு சாப்பாட்டு பொருளை யூஸ் பண்ணுற மாதிரி அப்படியே கண்டமேனிக்கு அதை யூஸ் பண்ணாதீங்க. அதனால் பயங்கர கெடுதல் இருக்குது, இது நமக்கு தெரிய மாட்டேங்குது. தயவு செஞ்சு ஏரோசால் கேனில் யூஸ் பண்ணுறதை தவறுங்கன்னு நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா அது அப்போ சொன்னேன்னா அப்போ நான் பிஸ்னஸ் பண்ணுற மாதிரி ஆகிடும், எனக்கு அது வேலை கிடையாது. ஆனால் நீங்கள் அதை யூஸ் பண்ணும்போது தயவு செஞ்சு பார்த்து பத்திரமா யூஸ் பண்ணுங்கள். ஏன்னா வீட்டில் குழந்தைங்களும் இருப்பாங்க, பெரியவங்களும் இருப்பாங்க. இது கெமிக்கல் தான். கெமிக்கல் நீங்கள் என்ன இல்லை, கரப்பாம்பூச்சிக்கு பயந்து கெமிக்கல் முழுங்குற மாதிரி கதையாக நம்ம பண்ணிட்டு இருக்கோம். அதுக்கு நம்ம கரப்பாம்பூச்சியை விட்டுடலாமே. அது எங்கேயோ ஒரு இடத்துல ஒரு நாள் நம்ம சாப்பாட்டை பாயசம் பண்ணும்போது அதை நம்ம ஒரு நாள் சாப்பிட போகிறோம், வாந்தி எடுக்க போகிறோம், முடிஞ்சு போச்சு. ஆனால் இது உங்களை கொஞ்சம் கொஞ்சமாக பாய்சன் பண்ணிட்டே இருக்குது. அது நம்ம எப்படி புரிஞ்சுக்க போகிறீங்கன்றது எனக்கு தெரியல. பட் ஆனால் இது ஒரு காஷனாக, இல்லை இது ஒரு சப்போர்ட்டிவாக ஆஸ் ஒரு இண்டிவிஜுவலாக நான் உங்களுக்கு இதை கன்வே பண்ண ஆசைப்பட்டேன். அண்ட் ஐ ஹவ் கன்வேட் யூ. தேங்க்யூ ஸோ மச். பூச்சி சத்யா ஆக்சிஜன்லேருந்து அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு திரும்ப பார்க்குறேன். உங்களுக்கு ஏதாவது சம்மந்தமாக கமெண்ட்ஸோ இல்லை வேறு ஏதாவது பூச்சிகள் சம்மந்தமாக கேள்விகள் இருந்ததுன்னா கேளுங்க, நான் உங்களுக்கு கண்டிப்பாக ஆன்சர் பண்ணுறேன். தேங்க்யூ ஸோ மச்.